பாருங்க, மருது பாண்டியர்கள் இந்த உலகம் உள்ளளவும் பேர் சொல்லும். எவ்வளவு பெரிய சாதனை செய்ய முடியுமான்னு கற்பனை பண்ணி பாருங்க. கோபுரத்தை இடிக்கவா சரணடைகிறியான்னு வெள்ளக்காரன் உத்தரவு. கோபுரம் இடிச்சுட்டா கட்டிடலாம் தான். ஆனால் அவங்க அப்படி நினைக்கல. பாருங்க, உயிர் போனால் போகட்டும், கோபுரம் இருக்கணும்னு நினைச்ச மன்னர்களை நம் நெஞ்சில் சுமப்போம் என்றால் அவர்களுடைய தியாகங்களை யாராவது ஈடு செய்ய முடியுமா? கடைசி வாரிசு கூட இருக்கக்கூடாதுன்னு மலேசியா கடாரம் கொண்டு போய் கொன்றார்கள் வெள்ளைக்காரர்கள். வரலாறு தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கால், தூக்கில் போட்டு துச்சமன மதித்தார்களே வெள்ளையர்களை. ஆனால் அவர் பேரை சொல்லும் நாம் நமக்கு நடக்கும் பாதைகள் எல்லாம் சரியானதா என்று ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இயற்கையே தலை வணங்குது மன்னர்களுக்கு. காளையார் கோயிலில் கோபுரம் ரெண்டு, ஒன்று உயரம் பெரிய மருது மாதிரி, ஒன்று சின்ன மருது மாதிரி. சரி, அதை கட்டினது அதுக்கு பக்கத்தில் ரெண்டு தென்னை மரம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா போனவங்க? ஒன்று பெருசு ஒரு சிறுசு. அதுவும் பாருங்க, இயற்கையே இருவர்களையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அவ்வளவு நேர்மையும் உண்மையுமாக இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் மருதிருவர்கள். மறந்தோமே, அத்தனையும் மறந்துட்டான். காசு எவன் கொடுக்குறானா அவன் பக்கம் சாஞ்சிட்டோமே. எங்க போய் சொல்ல? இதுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும் நினைக்கிறீங்க? என்ன பாடுபடுத்த போதோ இயற்கை. இருந்தாலும் மன்னர்களை நினைவு கூறும் விதமாக ஒரு பாடலை பாடுவோம். சந்திரனை கூப்பிடுங்க, சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட. சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட. பட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவனின் காடு பட்டா அற கூட பால் பார்க்கும். பொன்மலரும் புமலரும் பூமியிலே தெருவரும் ஊர்வலமா விதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட. யார் வருவா? யார் வருவா? சின்ன மருது பெரிய மருது அம்மனுள்ள சோழனூர் கோயிலே சூடம் கொடுத்தும் போதி தெரியும் மன்னன் கட்டிலங்கால எல்லாம் இருக்கிட்டு எத்தடி வெங்கையன எட்டுதான் தீரிக்கிட்டு வருவா சேருவதி உண்மைக்கொரு நீதிபதி. வருவா சேருவதி உண்மைக்கொரு நீதிபதி. சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட. வீதியிலே தென்னமர தோப்புக்குள்ளே செல்லல் வருது செய்தி சொல்லுது தேவதிவன் காலுக்குள்ளே. ராஜகாளி அம்மனுள்ள சோலையூர் கோயிலிலே சூடம் கொடுத்து சோதி தெரியும் மனிதன் கண்ணுக்குள்ளே. கட்டு காவல்கள் நீடிக்கிட்டு பொதுவாய குலமும் போட்டி புகழ்ந்து பாட்டு படிக்கும் ஆலயத்துக்காரன். சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க, சோறாட்டு பட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவனே காடுபட்டா பாறை கூட பால் பார்க்கும். பொன்மலரும் பூமலரும் பூமியிலே தெருவரும் ஊர்வலமா விதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட. சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட. முதல்
தமிழ்நாட்டைச் சேர்ந்த அருமை மச்சான் சாமிநாதன் அவர்கள் இந்த பாடலை பாடிய நாரதர் கவிராஜ் அவர்களுக்கு 200 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். மச்சான் அவர்களுக்கு நன்றி இழந்த வணக்கம். நன்றி. அன்பளிப்பு வழங்கிய அன்னார் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி.